ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகு பால் அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கோல்ட் அண்ட் காஃபுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு 3 பேர்த்துக்கான பால் எடுத்திருக்கேன். உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு தடவை கொதிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இது நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இது கொதித்ததும் இதில் வந்துட்டு நீங்கள் பனங்கற்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை, இது 2ல் ஏதாவது ஒன்று போட்டு குடிச்சிக்கலாம். சுகர் ஆட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இது நல்லா கொதித்ததும் ஒரு வார்மாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து இதை குடிச்சிக்கலாம். வடிகட்டி கூட நீங்கள் குடிச்சிக்கோங்க. இது கோல்ட் அண்ட் காஃப் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் இதை குடிச்சிக்கலாம். இது நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.